வெல்கம் டு ஒயிட் மூன் கிச்சன். இன்றைக்கி மணத்தக்காளி வத்தக்குழம்பு செஞ்சுருக்கேன். சூப்பராக வந்திருக்கு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். வானலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒரு 15 பூண்டு அதையும் இதில் சேர்த்து வதக்கிட்டேன். மணத்தக்காளி விதை காய வச்சு பதப்படுத்தப்பட்டது. அதில் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு நான் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த ஆயிலில் கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். இந்த வத்தக்குழம்பு நம்ம செஞ்சு அப்படியே வச்சோம்னா 10 டேஸ் வரைக்கும் வரும். ஃப்ரிட்ஜே தேவையில்லை. ஒரு 1.5 வெங்காயம் இதில் நான் சேர்த்துக்கிட்டேன். இதில் நம்ம புளிலாம் சேர்ப்போம், அதனால் கெட வாய்ப்பு இல்லை. மணத்தக்காளி விதையோட வாசனை அவ்வளோ அருமையாக இருக்கும். நிறைய பேர் வீட்டில் இதை செஞ்சுருப்பாங்க. இப்போது அந்த வெங்காயம்லாம் கொஞ்சம் வதங்கிறதுக்காக இந்த குழம்புக்கு தேவையான உப்பில் பாதி உப்பு மட்டும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கிடுச்சு. இதில் வெறும் மிளகாய்த்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதை இந்த ஆயில்லையே கொஞ்சமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த வத்தக்குழம்பு செய்யும்போது ஆயில் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது மேலே கொஞ்சமாக ஆயில் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ மிளகாய்த்தூள் அந்த எண்ணெயில் வறுபடும்போது ஏற்படக்கூடிய அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது ஒரு கிளாஸ் தண்ணியை சேர்த்துக்கலாம். நல்லா கொச்சிட்ருக்கு. பர்ஃபெக்டாக கொதிச்சிச்சு. எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துடுச்சு. அவ்வளோதான். இப்போ புளியை கொஞ்சம் கரைச்சி வச்சுருந்த இதில் சேர்த்துக்கலாம். வத்த குழம்பு ரெடி. இதை 10 நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப மருத்துவம் வாய்ந்தது. இந்த மணத்தக்காளி வத்த குழம்பை 10 நாளைக்கு நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது இது. மாதத்தில் ஒரு வாட்டி இந்த மாதிரியும் நம்ம சமைச்சு சாப்பிட்ணும். தேங்க்யூ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த மாதிரி செஞ்சு மகிழ்ந்து சாப்பிடட்டும். தேங்க்யூ.